ஒரு ஜாயிண்ட் தானே சார் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கிராக்குன்னு ஒருத்தன் வந்து நிற்பான் பாருங்க. கான்க்ரீட்டிங்ன்றது கண்டினியூஸாக நடக்க முடியாது. அது டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் நடக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாயிண்ட்னு ஒன்று உருவாகும். இந்த ஜாயிண்ட்ஸை ப்ராப்பராக நம்ம டீட்டெயில் பண்ணி ஃபினிஷ் பண்ணலன்னா அங்கே கரெக்டாக கிராக்ஸ் உருவாகும். அதனால ஜாயிண்ட் பிளேஸ்மெண்ட் அண்ட் ப்ரிப்பரேஷன் இது ரெண்டுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த மாதிரி ஸ்மால் டீடைல்ஸ் தான் உங்கள் பில்டிங்கோட ஃபியூச்சர் பர்ஃபார்மன்ஸையே டிசைட் பண்ணும். உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஸ்ட்ரக்சரல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படுதுன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.